हरे कृष्णा சரி ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனீய சலாகய சக்கம் ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிதம் ஸ்தாபிதம் யன பூதலே ஸ்வயம் ரூபஹதாமாயம் ததா சிவபாத்திகம் ஜெய கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே गोपीशा कांता राधा कांता नमस्ते अब्रहांजन गौरांगी राधे वृंदानेश्वरी बालो सुदेवी प्रियमानी हरिप्रिय वाच्य कल्पतराय भाविनी वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்தது மாயத்தை பத்தி ரொம்ப அழகா படிச்சோம். மாய தத்துவத்தை ரொம்ப அழகா விளக்கமா நம்ம படிச்சோம் இல்லைங்களா? சரி, இப்ப நாம பார்க்க போறது பக்தி ரசாமிர சிந்து. அது என்னோடி ரொம்ப அழகா நாம இதுல படிக்க போறோம். அதாவது பூர்ணமான பக்தி யோக விஞ்ஞானம் இது. இந்த விஞ்ஞானத்தை தெரிஞ்சாதான் நாம சச்சித்தானந்தமா பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும். நம்ம மாயத்தை நம்ம ரொம்ப அழகா நம்ம படிச்சிடும். ஈசோபநிஷம் படிச்சோம், என்ஓஇ படிச்சோம், இதெல்லாம் படிச்சுட்டு வந்தோம். இப்ப இதை படிக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம் கொடுக்க போறாரு. சில பிரபுபாதா நிறைய விஷயங்கள் படிக்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் நான் 51 அத்தியாயம் நம்ம இதை பார்க்க போறோம். இந்த 51 அத்தியாயத்துல 4 பிரிவா பிரிக்கிறாங்க. நம்ம அதுல படிச்சது 7 பிரிவு. மாய தத்துவத்துல 7 பார்த்தோம். இதுல 4 பிரிவா பிரிக்கிறாங்க. முதல் பிரிவு இதுல பாத்தீங்கன்னா 19, இரண்டாவதுல இருந்து 19, 20ல இருந்து 34, 35ல இருந்து 44 வரைக்கும் பாத்தீங்கன்னா 3வது பாகமா பார்க்கணும். 4வது பாகம் 45ல இருந்து 51. ரொம்ப அழகா நம்ம பார்க்க போறோம். ஒரு நிறைய விஷயங்கள் நாம இதை புரிஞ்சுக்க போறோம். ஏன்னா கொஞ்சம் இது வித்தியாசமாவும் எடுக்க போறோம். நாம இதை ஒரு பக்கம் படிச்சாலும் எல்லாருமே நாம அது விளக்கணும். எல்லாருமே நம்ம படிக்கணும், எல்லாருமே விளக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். எல்லாமே நம்ம அந்த ஒரு விஷயம் நம்ம தெரியலன்னா உடனே கேளுங்க. கேட்டுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம இது புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம லெவல்ல நம்ம மேல போறோம். இப்ப அடுத்தது எங்க போவோம்? பக்தி சாஸ்திரி. பக்தி சாஸ்திரின்னும் போது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இது வரைக்கும் பகவத்கீதை என்னெல்லாம் படிச்சோமோ அதேதான் வரப்போகுது. அதே ஸ்லோகம் தான் வரும். ஆனா இந்த உபநிஷங்கள்லாம் படிக்கும் போது திரும்ப நம்ம பகவத்கீதை படிக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம், நம்ம நிறைய மேன்மை அடைஞ்சிருக்கோம் இல்லைங்களா? அப்ப மேன்மை அடையும் போது திரும்ப பகவத்கீதை பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல ஒரு சாப்டர் ரொம்ப அழகா எடுப்பாங்க. எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம் நீங்க அவங்களுக்கே நீங்க விளக்குவீங்க. ஏன்னா உபநிஷங்களை எப்படிலாம் சொல்லியிருக்கு, இதெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு சில பிரபுபாதா இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு எங்களுக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அதற்கு முன்னாடி நம்ம அறிமுகம் பார்ப்போம். அறிமுகம் இதுல அறிமுகம் எடுத்தோன்னு இது வந்துச்சு. சரி, இந்த 6 கோசாமி பத்தி முதல்ல படிச்சிருவோம். படிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் விளக்கம் உள்ள போலாம். யார் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க. விருந்தாவனத்தின் 6 கோஸ்வாமிகளுக்கும் நானா சாஸ்திர விசாரணை நிபுண சத் தர்ம சம்ஸ்தாபகௌ லோகாலாம் ஹித காரி நௌல திரிபுவனே மான்யன யௌ ஸ்ரண்ய கரௌ ராதா கிருஷ்ண பதாரவிந்த பஜனாந்தேன மத்தாலிகௌ
வந்தே ரூப சனாதன ரகு யுகௌ ஸ்ரீ ஜீவ கோபாலிகௌ. மனித குலத்தின் நன்மைக்காக என்றும் அழியாத அறநெறிகளை நிலை பெறச் செய்தல் வேண்டும் என்றும் ஒரே குறிக்கோளுடன் சாத்திரங்கள் அனைத்தையும் முழுகி ஆய்ந்து தேர்ந்தவர்களான ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி என்னும் 6 கோஸ்வாமிகளுக்கும் நான் எனது வந்தனங்களை மிக பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். மனித குலத்தின் நன்மைக்காக அவர்கள் நெறிகளை நிலைபெறச் செய்ததனால் உலகங்களிலும் போற்றப்படுகின்றனர். நாம் அடைக்கலம் புகுதற்கு அவர்களே உரியவர்களாவர். ஏனென்றால் அவர்கள் கோபியர்களின் மனநிலையில் தம்மை ஈடுபடுத்தியோர் என்பதோடு ராதாராணி மற்றும் கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் தங்களை இணைத்துக் கொண்டவர்களாமாவர். அறிமுகம். இப்ப இந்த 6 கோசாமிகளை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். ஏன்னா இவங்கதான் முக்கியமா நம்ம பிருந்தாவனத்துல பகவான் எங்கெல்லாம் லீலை பண்ணாங்க, எந்த இடத்துல எல்லாம் பண்ணாங்க அப்படின்றத நம்முடைய பகவான் சைத்தன்யர் இவங்க மூலியமா இந்த பொறுப்பை ஒப்படைச்சார். ராதாகுண்டம் சரி, எல்லாம் அந்த எங்கெங்க பகவான் லீலை பண்ணாரோ அந்த இடத்தெல்லாம் தேடி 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 கண்டுபிடிச்சு ரொம்ப அழகா நம்ம இந்த 6 ஆச்சாரிகள் நம்ம கொடுத்தாங்க. இல்லைன்னா அந்த ஏன்னா அந்த பிருந்தாவனத்தையே நம்ம மறந்துடுவோம். அந்த அளவுக்கு அங்க நம்ம இந்த 6 கோசாமிகள் ரொம்ப அற்புதமா நமக்கு பண்ணிட்டாங்க. ஒரு இடத்த நம்ம கண்டுபிடிச்சு இங்கதான் லீலை பண்ணிருக்காங்க இவங்களாம். இது ஏன் அவங்களுக்கு தெரிய வருது, ஏன் அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும்னா பகவானால் ஏற்படப்பட்டவங்க இவங்க 6 பேருமே. பகவான் சைத்தன்யர் இவங்க மூலியமா சொல்லி நீங்க இதை பாருங்க, இதை கண்டுபிடிங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க சொல்லிட்டு ரொம்ப அழகா அதாவது ஸ்ரீ சனாதன கோசாமி, ஸ்ரீ ரூப கோசாமி, ரகுநாத வட கோசாமி, ரகுநாத தேச கோசாமி, இவங்க ரொம்ப சிறப்பு. ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜீவ கோசாமி, கோபால பட்டா கோசாமி, இந்த 6 பேருமே நிறைய சாராம்சத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். ஜீவ கோசாமி என்ன ரொம்ப அற்புதமா என்னென்ன பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கோபால பட்டா கோசாமி பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம். அவருடைய சமாதி எல்லாம் கூட அங்க நம்ம ராதாகுண்டம் பக்கத்துல இருக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கும். சரி, இப்ப நம்ம அறிமுகம் பார்ப்போம். இவரை பத்தி நான் நிறைய விஷயங்கள் நம்ம உள்ள போக போக நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அறிமுகம் படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. அறிமுகம். இந்நூல் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்கள் சமஸ்கிருத மொழியில் யாத்த பக்தி ரசாமிரத சிந்துவின் சுருக்கமாகும். பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் நேரடி சீடர்கள் 6வரில் அவரே தலைமையானவர் ஆவார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்கள் வங்காளத்தில் கோலோச்சிய முகமதிய அரசில் அமைச்சராக பணியாற்றிய பொழுது பகவான் சைத்தன்யரை முதலில் சந்தித்தார். அவரும் அவருடைய சகோதரர் சனாதனரும் அப்போது முறையே தவிர காசா, சாகர, மல்லிகா எனும் பெயர்களில் அழைக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் நவாப் ஹுசைன் ஷாவிடம் பொறுப்பு மிக்க அமைச்சர் பதவி வகித்தனர். அக்காலத்தில், அதாவது 500 வருடங்களுக்கு முன்பு, இந்த சமுதாயம் மிகவும் கடுமையான நெறிமுறைகளோடு இருந்தது. முகமதிய மன்னரிடம் ஓர் அந்தனர் பணிபுரிந்தால் அவர் உடனே அந்தன குலத்திலிருந்து விலக்கப்படுவார். கபிர காசாவிற்கும் சாகர மல்லிகாவிற்கும் இந்நிலையே ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் மிக உயர்ந்த சாவேத பிராமண குலத்தை சேர்ந்தவர்கள். இருப்பினும் அவர்கள் நவாப் ஹுசைன் ஷாவின் முகமதிய அரசில் அமைச்சர் பணியினை ஏற்றுக்கொண்டதால் தங்கள் குலத்திலிருந்து விலக்கப்பட்டனர். ஆயினும் பகவான் சைத்தன்யர் கருணை மனம் கொண்டு மேலான அவர்கள் இருவரையும் தமது சீடர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை அந்தன
கலாச்சாரத்தின் மிக உயர்ந்த நிலையான கோஸ்வாமிகளின் நிலைக்கு உயர்த்தினார். அதுபோல பகவான் சைத்தன்யர் முகமதிய குலத்தில் உதித்த ஹரிதாச தாக்கூரையும் தமது சீடராக ஏற்றுக்கொண்டு ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று பகவானின் திருநாமத்தை உச்சரிக்கும் ஆச்சாரியராக ராமாச்சாரியார் அவரை மாற்றினார். ஹரே பகவான் கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, ஸ்ரீல ரூப கோசாமி இவங்க 2 பேருமே அண்ணன் தம்பிங்க. இவங்க 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு, அதாவது 500 வருஷத்துக்கு முன்னாடி முகலாய பேரரசு, அதாவது அவங்கதான் வந்து நம்ம அகண்ட பாரத தேசத்துல, அதாவது பாதி பாரத தேசத்துல வந்து அவங்கதான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்தது. அப்ப அந்த டைம்ல எல்லாம் வந்து நிறைய கோவில் எல்லாம் இடிக்கிறது. இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கல்கத்தாவிலே வந்து நிறைய கோவில் எல்லாம் இடிச்சிட்டாங்க, நிறைய கோவில் இடிச்சாங்க. அதே மாதிரி விருந்தாவனத்துல ஏகப்பட்ட கோவில் எல்லாம் இடிச்சாங்க. இப்ப இந்த கோசாமி எல்லாம் இப்போ வந்து நம்மளுடைய மாயாப்பூர்ல பாத்தீங்கன்னா இடிஞ்ச கோவில் நிறைய இருக்கு. இப்ப கூட இப்பெல்லாம் அதெல்லாம் வந்து புதுப்பிச்சு ரொம்ப அழகா கட்டிட்டு இருக்காங்க. அப்போ அந்த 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 சமுதாயம் வந்து, அந்த மார்க்கம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம யாராவது சனாத தர்மத்தை ஃபாலோ பண்றவங்க அங்க போய் வேலை பார்த்தா உடனே வந்து அவங்களை விலைக்கு வச்சிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி. ஆனா நம்மளுடைய ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய பகவான் சைத்தன்யர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அவங்க மார்க்கம் தான் வேறியே தவிர அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தான். அதே மாதிரி அவங்க வந்து நம்மளுடைய சனாத தர்மத்தை அவங்க புரியல, அவ்வளவுதான். ஆனா அவங்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அவங்களும் ஒரு தனிப்பட்ட ஆத்மா. அப்படிதான் நம்முடைய வேதம் சொல்லுது. நம்முடைய வேதம் அதுதான் சொல்லுது. அவங்க வேற எந்த மார்க்கத்துலனா இருந்து போட்டோம், ஆனா அவங்களும் பகவானுடைய அம்சம்தான் வேதம் சொல்லுது. அதான் சீல நம்மளுடைய ஆச்சாரி பகவான் சைத்தன்யர் வந்து அதை ஏத்துக்கவே இல்லை. அப்போ சமுதாயத்துல என்ன சொல்றாங்கன்னா, அவன் விலைக்கு வச்சிடணும் அப்படின்னு. ஒரு பிராமண குலத்திலேயோ, ஒரு சத்திரிய குலத்திலேயோ, வைசியனையோ, சூத்திரனோ யாரா இருந்தாலுமே சரி, ஒண்ணு விலைக்கு வச்சிருவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு பகவான் சைத்தன்யர் நமக்கு உபதேசம் பண்ணார். அப்போ பிறப்பால் வந்து பிராமணன், பிறப்பால் சத்திரியன், பிறப்பால் சூத்திரன், பிறப்பால் வைசியன் அவர் கிடையவே சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீ என்ன மாதிரி உன்னுடைய கடமையை செய்யறியோ அதான்டா உன்னுடைய வரணும்ன்ற. நீ யாருகிட்டனா வேலை பார்த்துக்கோ, உன்னுடைய கடமை என்ன, உன்னுடைய தர்மம் என்ன, அதை மாத்திரம் நீ ஃபாலோ பண்ண. அவன் மார்க்கத்துல அவன் எப்படியோ போயிட்டு போறான், அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீ செய்யற வேலையை கரெக்டா ஒழுங்கா செய், கடமையை மாத்திரம் செய் என்றார். அதுதான் நம்ம கூட நம்மளுடைய ஆச்சாரி, நம்ம கோவிலோட ஆச்சாரி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு அறிவுரை கொடுத்தார். நம்ம சென்னையில வந்திருக்கும் போது சென்னை இஸ்கான்ல இருந்து நான் ஏர்போர்ட்ல இருந்து அவரை பிக்கப் பண்ணி நான் கூட்டும் போறேன், கார்ல கூட்டும் போறேன். அப்ப கூட்டு போகும்போது எங்கிட்ட சொன்னார் அப்ப அந்த நேரத்துல ஒரு இந்த மாதிரி போன வருஷம் டிசம்பர் மாசம் தான் இதே மாதிரிதான். அப்ப இந்த மாசத்துக்கு தான் இந்த கிறிஸ்துமஸ் வரப்போகுது, அந்த மாதிரி காலகட்ட டைம்ல தான். அப்போ நம்ம ஆச்சாரி கூட்டும் போறேன் கார்ல. போகும்போது ஒரு சர்ச்சு பாக்குறாரு, ரொம்ப அழகா, சாந்தமுக்கு தான் சர்ச்சு தான், ரொம்ப அழகா வந்து டெக்கரேட் எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கோவில் அப்படின்னு. அவர் பார்த்துட்டு சொல்றாரு, இந்த கோவில் எல்லாம் போயிருக்கீங்களா அப்படின்னாரு. நான் முன்னாடி எல்லாம் போயிருக்கிறேன், ஆனா இப்பதான் போறது இல்லை அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டாரு. இல்ல அவங்களுடைய மார்க்கம் வேற மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம அது எனக்கு உடன்பாடு இல்லை அவங்களுடைய மார்க்கத்துல, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அந்த கோயில் உள்ள போனாலும் சர்ச்சுக்குள்ள போங்க, போயிட்டு பகவான் அறிநாமத்தை சொல்லுங்க, இயேசுபிரான பகவான நினைங்க. ஏன்னா அவருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அவங்க மார்க்கம் தான் வேறுமே தவிர எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். நீங்க மசூதிக்கும் போங்க, அங்கேயும் மாஸ் போய் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. மாஸ்குள்ள போங்க, போய் அங்கே கூட நீங்க பிரேயர் பண்ணுங்க. என்ன பண்ணுங்க, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லுங்க, மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. அவங்களுக்கு சங்கடமா இருக்கா, நீ மனசுக்குள்ளேயே சொல்லிங்க, ஒன்னும் தப்பே இல்லை அப்படின்னு. இன்னமும் இப்போ அப்பதான் நடக்குது. இப்போ நமக்கு வந்து நம்மளுடைய கடமை என்ன, அதான் செய்யணும். இப்போ வங்காளதேசத்துல பாருங்க, அங்க நம்மள இந்துஸ்ல போட்டு அடிக்கிறாங்க, கொல்றாங்க, நிறைய கோவில்லாம் இடிச்சுட்டாங்க. அது தப்புதான், அது அந்த மாதிரி செய்யக்கூடாதுதான். ஆனா நாமெல்லாம் ஒரு இஸ்கான் நிறுவனத்துல இருந்து நாம அதை வந்து எதிர்க்கிறது வந்து அதை செய்யக்கூடாதுன்னு தான் நம்மளுடைய ஆச்சாரிகள் சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய வேதங்களை நம்ம பிரச்சாரம் பண்றோம், இஸ்கான் மூலியமா இருந்து நம்ம பிரச்சாரம் பண்றோம், அதுதான் நம்மளுடைய கடமையை தவிர
சத்திரியன் நமக்கு நம்மளுடைய கடமை கிடையாது. சத்திரியன் நம்ம கிடையாது. நம்ம சத்திரியனா கிடையவே கிடையாது. நம்ம சூத்திரம் இல்லைன்னா நம்ம வந்து நம்ம வர்ணத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம போறோம். ஆனா நீ ஒரு ஆச்சாரியா இருக்கிறவரு நீ போய் எப்படி அங்க போய் சண்டை செய்யலாம், எப்படி நீ போராட்டம் பண்ணலாம், அது பண்ணக்கூடாது. அது நம்மளுடைய தர்மமே அல்ல. அதுதான் நம்மளுடைய கோவில்ல சொல்றாங்க. அது அங்க வந்து அங்க இஸ்கான்ல உள்ள ஒரு ஆச்சாரியை பிடிச்சு உள்ள போட்டாங்க. உள்ள பிடிச்சு போட்டாங்க. ஆனா அவர் செஞ்ச ஒரு சின்ன தவறு தான் அது. அது வந்து செய்யக்கூடாது. இருந்தாலும் செஞ்சுட்டாரு. ஏன்னா கோவில இடிச்சுட்டாங்க. கோவில்ல உள்ள ஒரு ஆளை வந்து கொன்னுட்டாங்க. சோ அதனால ஒரு ஆதங்கத்துல அவர் பண்ணிட்டாரு. அது கவர்மெண்ட்ல முறையிடலாமே தவிர நீங்க இறங்கி ரோட்ல நின்று ஃபைட் பண்ணக்கூடாது. அது நம்முடைய அது பிராமண குவாலிட்டி கிடையாதுன்றதுதான் நம்முடைய ஆச்சாரிகளோட வாதமா இருக்கு. இருந்தாலும் அதை போராடுற செயல் அவங்க போராடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாமெல்லாம் அதுல கலந்துக்க கூடாதுன்றது நம்மளுடைய கோவிலோட ஒரு இது சொல்றாங்க. ஓகேங்களா? சரி. ஏன் நம்மளுடைய கடமை அது. ஆனாலும் என்ன சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கா. ஏன்னா கீதை அதானே சொல்லுது. எதிரியும் நண்பனாக பாருன்னு சொல்லுது கீதை. எதிரியும் நண்பனாக பாரு. அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கான். அவனுக்குள்ளேயே மகாத்மா இருக்கு. அப்படிதான் சொல்லணும். அப்போ ஒரு ஆச்சாரியா இருக்கிற ஒரு ஒரு துறவியா இருக்கிறவரு, ஒரு பிரம்மச்சாரியா இருக்கிறவரு, ஒரு துறவி கோலத்துல இருக்கிறவரு எப்படி நம்ம போய் சத்திரிய மாதிரி போராட முடியும்? சத்திர மாதிரி போராடக்கூடாது இல்லையா? அப்போ நம்ம தர்மம் தடவிக்கு இல்லையா? அதுதான் நம்மளுடைய பகவான் சைத்தன்ய சொல்றார். எல்லா மார்க்கத்திலையும் போங்க, செய்யுங்க, கொண்டாடுங்க, தப்பே இல்லை. ஆனா நம்மளுடைய தர்மம் என்ன அதை ஃபாலோ பண்ணுங்கன்ற. நம்மளுடைய கடமை என்ன அதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அங்க போனாலும் நம்மளோட தர்மத்தை விடாதீங்க. நம்மளுடைய கடமையை செய்யுங்க. பகவான் ஹரிநாமத்தை சொல்றேன். இதுதான் நம்மளோட பகவான் சைத்தன்யரோட வாதமா இருக்கு. அவங்க ஒரு ஒரு வேற ஒரு மார்க்கத்துல போய் ஒரு அமைச்சரா இருந்தாலும் அமைச்சர்கிட்ட வேலை பார்த்தாலும் தப்பு இல்லை. ஆனா உன்னுடைய தர்மத்தை விடாதுன்ற ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். இது நாம இந்த முன்னூறு அறிமுகத்துல ரொம்ப அழகா படிக்கிறோம். 300 வாரம் ஓடும் நமக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்க மாட்டேன். கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பகவான் சைத்தன்யரின் கொள்கை உலகு தழுவியதாகும். கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை நன்கு அறிந்து பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் எவராயினும் அவர் அந்தன குலத்தில் பிறந்த ஒருவரை காட்டிலும் மிக உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். இதுவே அனைத்து வேத இலக்கியங்களாலும் அதிலும் குறிப்பாக பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்றவற்றினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் உண்மையாகும். பகவான் சைத்தன்யரது இயக்கத்தின் கொள்கையான மக்கள் அனைவரையும் அறிவு பெற செய்து அவர்களை கோஸ்வாமிகளின் உயர்நிலை எய்த செய்ய வேண்டுமென்பதே பக்தி ரசாமிரத சிந்துவில் போதிக்கப்படுகின்றது. தவிர காசர், சாகர மல்லிகா எனும் இரு சகோதரர்களையும் பகவான் சைத்தன்யர் மால்டா மாவட்டத்திலுள்ள ராமகேலி என்னும் கிராமத்தில் சந்தித்தார். இச்சந்திப்புக்கு பின்னர் சகோதரர்கள் இருவரும் தங்கள் அரசு பணியிலிருந்து விலகி பகவான் சைத்தன்யருடன் இணைவதென தீர்மானித்தனர். பின்னாளில் ரூப கோஸ்வாமி என அழைக்கப்பட்ட தபிரா காசா தமது பதவியிலிருந்து விலகி தமது பணிக்காலத்தில் சேமித்த பொருள் அனைத்தையும் ஒன்று திரட்டினார். அவர் சேமித்த தங்க நாணயங்களை கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடையதென்றும் ஒரு பெரிய படகினை நிரப்பிவிடக்கூடிய அளவினதென்றும் சைத்தன்ய சரிதாமிரதம் குறிப்பிடுகின்றது. அவர் மிக சிறந்த முறையில் அச்செல்வத்தை பங்கிட்டார். பக்தர்களாலும் பொதுவாக மனிதர்கள் அனைவராலும் அச்செயல் பின்பற்ற வேண்டியதாகும். அச்செல்வம் 15 விழுக்காடு அந்தணர்கள், வைணவர்கள் எனப்படும் கிருஷ்ண உணர்வுடையோருக்கும் அளிக்கப்பட்டது. 25 விழுக்காடு உறவினர்களுக்கும் மற்றும் 25 விழுக்காடு அவசர செலவுகளுக்கும் சுய தேவைகளுக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. பின்னர் சாகர மல்லிகாவும் தமது பதவியில் இருந்து விலகி கொள்வதாக கூறியவுடன் சீற்றமுற்ற நவாப் அவரை சிறையில் தள்ளினான். ஆனால் பின்னால் ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி என்று அழைக்கப்பட்ட சாகர மல்லிகா ஒரு கிராம வங்கியில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த தமது சகோதரரின் பணத்தை பயன்படுத்தி ஹுசேன் ஷாவின் சிறையிலிருந்து தப்பிச் சென்றார்.
இவ்வாறு அச்சகோதரர் இருவரும் பகவான் சைத்தன்ய மகாபிரபுவுடன் இணைந்தனர். ரூப கோஸ்வாமி பகவான் சைத்தன்யரை முதலில் பிரயாகையில், இந்தியாவில் உள்ள அலகாபாத் சந்தித்தார். அப்புனித நகரிலுள்ள ரசாஸ்வமேதத்தில் தொடர்ந்து 10 நாட்கள் உபதேசம் புரிந்தார். பகவான் ரூப கோஸ்வாமிக்கு குறிப்பாக கிருஷ்ண உணர்வினையே உபதேசித்தருளினார். பகவான் சைத்தன்யரின் உபதேசங்கள் நமது பகவான் சைத்தன்யரின் உபதேசங்கள் என்றும் நூலில் உள்ளன. பின்னர் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதா பகவானின் உபதேசங்களுக்கு சாத்திர அறிவினாலும் பல்வேறு வேத இலக்கியங்களின் துணையுடனும் விரிவான விளக்கம் அருளினார். ஸ்ரீல ஸ்ரீனிவாச ஆச்சாரியார் 6 கோஸ்வாமிகளுக்கு செய்த வழிபாடுகளில், பிரபுஜி அது கீழே அதுக்கப்புறம் தெரியலங்க பிரபுஜி. வழிபாடுகள் அவர் அனைவர்களுக்கும் மிக சிறந்த அறிஞர்கள் என்றும் அவர்கள் வடமொழியில் மட்டுமல்லாது பெர்ஷியன், அரபி போன்ற அந்நிய மொழிகளிலும் கூட தேர்ந்த அறிவுடையவர்கள் என்று கூறுகிறார். பகவான் சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணா கேட்கல. ஹரே கிருஷ்ணா. வேற என்ன படிக்கலாமா? படிங்க பிரபு. பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் உண்மையான வேத ஞான நெறிகளுக்கு ஏற்ப கோட்பாட்டினை நிலைபெற செய்வதற்காக அவர்கள் வேத இலக்கியங்கள் அனைத்தையும் நுணுகி ஆராய்ந்தனர். இன்றைய கிருஷ்ண பக்தி இயக்கம் கூட ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதரின் காலடிச்சுவடுகளை பின்பற்றுவோர் என்றும் பொருள் கொண்ட ரூபானுக்கர்கள் என்ற பொதுவாக அறியப்படுகின்றோம். நமக்கு வழிகாட்டுவதற்காகவே ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிர்த சிந்துவை இச்சிறந்த இலக்கியத்தை பயன்படுத்தி அதன் துணையால் கிருஷ்ண உணர்வில் உறுதியாக நிலை பெறுவார்கள். பக்தி எனில் பக்தி தொண்டு என்று பொருளாகும். ஒவ்வொரு தொண்டுக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. அது அதை செய்பவனை மேலும் மேலும் முன் செல்ல தூண்டுகிறது. இவ்வுலகில் நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையான தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுகின்றோம். அச்செயலின் தூண்டு விசையானது அச்செயலின் மீது கொண்ட பாசத்தின் தூண்டுதலால் ஒரு இல்லறத்தான் இரவும் பகலும் உழைக்கிறான். அதேபோல் ஒரு பெரிய குடும்பத்தின் மீது கொண்ட பாசத்தினால் பொதுநலவாதி ஒருவன் உழைக்கிறான். ஒரு தேசியவாதி தனது நாடு மற்றும் நாட்டு மக்களின் காரணமாக உழைக்கிறான். பொதுநலவாதி, இல்லறத்தான், நாட்டுப்பற்றுடையவன் என்போரை இயக்கும் சக்தியே ரசம், அதாவது உறவு என்று அழைக்கப்படுகிறது. இதன் சுவை மிகவும் இனிமையானதாகும். உலகில் உழைப்பாளிகள் அனுபவித்து மகிழும் சாதாரண ரசத்திலிருந்து பக்தி ரசம் வேறானதாகும். புலனுகர்ச்சி எனப்படும் ஒரு குறிப்பிட்ட ரசத்தை சுவைப்பதற்காகவே உழைப்பாளிகள் இரவும் பகலும் கடுமையாக உழைக்கின்றனர். அந்த ரசத்தின் சுவை அல்லது இனிமை நீடித்த ஒன்றல்ல. ஆகையால் உழைப்பாளிகள் எப்பொழுதும் தங்கள் அனுபவ நிலையினை மாற்றிக்கொள்ள வேண்டியவர்களாகிறார்கள். வாரம் முழுவதும் உழைப்பதினால் ஒரு தொழிலதிபர் அதிருப்தியை அடைகிறார். ஆகையால் அவர் மாற்றத்தை விரும்பி தனது தொழில் தொடர்புடைய செயல்களை மறப்பதற்கு இறுதியில் வேறொரு இடத்திற்கு செல்கிறார். மறதியில் வார இறுதி நாளை கழித்த பின்னர் அவர் தனது நிலையினை மாற்றிக்கொண்டு மீண்டும் தனது தொழில் தொடர்புடைய செயல்களை செய்கிறார். பௌதிக தொழில் என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட நிலையை சில காலத்திற்கு ஏற்றுக்கொண்டு பின்னர் அதனை மாற்றிக்கொள்வது என்பதாகும். இவ்வாறு தனது நிலையை முன்னும் பின்னும் மாற்றிக்கொள்வது போக தியாகம் எனப்படும். போக தியாகம் என்றால் புலனின்பம், பற்றின்மை என்றும் இருவேறு நிலைகளை மாற்றி மாற்றி மேற்கொள்ளுதல் என்று பொருள். புலன் பற்றிலோ அல்லது பற்றின்மையிலோ ஒரு உயிர் உறுதியுடன் இருக்க முடியாது. மாற்றம் என்பது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. நமது நித்திய உண்மையான நிலையின் காரணமாக நாம் இரு நிலைகளிலும் மகிழ்ச்சியாக இருத்தல் என்பது முடியாது. புலனின்பம் என்பது நீடித்து இருப்பதில்லை. அதனால் அது சபல சுகம், கணநேர இன்பம் என்று அழைக்கப்படுகிறது. சான்றாக ஒரு இல்லறத்தான் இரவும் பகலும் கடுமையாக உழைத்து
தனது குடும்பத்தினருக்கு வசதி செய்து கொடுப்பதில் வெற்றியடைந்து அதன் மூலம் ஒரு வகையான சுவையினை அனுபவித்து மகிழ்கிறான். ஆனால் அவனது உலகியல் இன்பத்தின் முழு வளர்ச்சியும் அவன் வாழ்நாள் முடியும் பொழுது அவன் உடலுடன் சேர்ந்து உடனே முடிவு பெறுகிறது. ஆகையால் கடவுள் நம்பிக்கையற்ற மனிதர்களுக்கு மரணம் என்பது கடவுளின் தூதனாகிறது. கடவுள் இருப்பதை பக்தன் பக்தி தொண்டின் மூலம் உணர்கிறான். அதே சமயம் நாத்திகன் கடவுள் இருப்பதை மரணத்தின் முடிவில் உணர்கிறான். மரணத்துடன் எல்லாம் முடிந்து விடுகிறது. பின்னர் ஒருவன் வாழ்வின் புதிய அத்தியாயத்தை புதிய சூழ்நிலையில் அது கடந்த ஒன்றினை விட உயர்ந்ததோ தாழ்ந்ததோ தொடங்க வேண்டியவனாகிறான். அரசியல், சமூகம், தேசியம், சர்வதேசியம் என்று செயற்களம் எதுவாயினும் அதில் நமது செயல்களின் பயன் வாழ்க்கை முடிவுறும் போது முடிந்து விடுகிறது. இது நிச்சயம். எனினும் பக்தி ரசம் என்னும் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் சுவைக்கப்படும் ரசத்தின் சுவையானது வாழ்க்கை முடியும் பொழுது முடிவடைவதில்லை. அது என்றும் அழியாமல் தொடர்கின்றது. ஆதலால் அது இரவாது நிச்சயமாக இருக்கும். அமிர்தம் எனப்படும் வேத இலக்கியங்களிலும் இது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. பக்தி ரசத்தின் ஒரு சிறிது வளர்ச்சியும் மனிதனாக பிறக்கும் நல்ல வாய்ப்பினை இழத்தல் என்னும் பெரும் அபாயத்திலிருந்து ஒரு பக்தனை காக்கின்றது என்று பகவத்கீதை கூறுகிறது. சமூக வாழ்வில், பொதுநல சேவையில், தேசியத்தில், சர்வதேசியத்தில், பொது உடைமை கொள்கையில் நமது உணர்விலிருந்து பெறப்படும் ரசங்கள் ஒருவனது மறுபிறப்பு, மனித பிறப்பு என்னும் உறுதியை அளிப்பதில்லை. இப்பிறப்பில் ஒரு உயிர் அவனது இன்றைய உடலின் மூலம் செய்யும் வினையின் பயனாக மறுபிறப்பில் ஒரு குறிப்பிட்ட உடலை அடைகிறான். இச்செயல்கள் எல்லாம் தெய்வம் என்னும் பரமசக்தியால் அல்லது கடவுளின் சக்தியாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. பகவத்கீதையில் இந்த தெய்வமே எல்லாவற்றிற்கும் முதற்காரணமாக விளக்கப்படுகிறது. ஒருவன் தெய்வ நேத்திரங்களால், அதாவது பரம அதிகாரியின் கண்காணிப்பினால் தனது அடுத்த உடலை பெறுகிறான் என்று பாகவதம் குறிப்பிடுகிறது. சாதாரணமாக தெய்வம் என்பதற்கு விதி என்று பொருள். தெய்வ கண்காணிப்பு நமக்கு 84 லட்சம் வடிவங்களிலிருந்து ஒரு உடலை தேர்ந்தெடுத்து கொடுக்கிறது. எதனை தேர்ந்தெடுப்பது என்பது நமது விருப்பத்தை சார்ந்தது அல்ல, மாறாக நமது விதிக்கேற்ப நமக்கு வழங்கப்படுகிறது. நமது இன்றைய உடல் கிருஷ்ண உணர்வு செயல்களில் ஈடுபட்டிருந்ததென்றால் நமது அடுத்த பிறவியில் குறைந்தபட்சம் நாம் மனிதனாகாவது பிறக்கலாம் என்னும் உறுதி அளிக்கப்படுகிறது. பக்தியோகத்தை பூர்த்தி செய்ய முடியவில்லை என்ற போதிலும் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருந்தான் என்றால் அவன் மீண்டும் மனித சமுதாயத்தின் உயர்குலங்கள் ஒன்றில் பிறக்கிறார். அதன் மூலம் அவன் கிருஷ்ண உணர்வில் தானாகவே மேலும் வளர்ச்சி பெற கூடியவனாகிறான். ஆகையால் கிருஷ்ண உணர்வின் உண்மையான அனைத்து செயல்களும் அமிர்தம் அல்லது நித்தியமானவை ஆகும். இதுவே பக்தி ரசாமிர்த சிந்துவின் மைய கருத்தாகும். பிரபு, பக்தி ரசத்தின் என்றும் அழியாத சுவையினை பக்தி ரசாமிர்த சிந்துவை படிக்கும் தன்னார்வமல்ல ஒரு மாணவனால் புரிந்து கொள்ள முடியும். பக்தி ரசம் அல்லது கிருஷ்ண உணர்வினை மேற்கொள்வதானது ஒருவனது கவலைகளை போக்கி அவனை புண்ணிய வாழ்விற்கு இட்டு செல்லும். ஒருவனுக்கு உன்னத வாழ்வினை அருள்வதின் மூலம் முக்தியின் மதிப்பினை குறைக்கும். முக்தி உணர்வு உண்டாவதற்கு பக்தி ரசமே போதுமானதாகும். ஏனென்றால் அது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் கவனத்தை ஈர்க்கிறது. பொதுவாக புதிய பக்தர்கள் கிருஷ்ணர் அல்லது கடவுளை காண்பதில் ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றனர். ஆனால் கடவுளை காணவோ அல்லது உணரவோ நமது தற்கால கூர்மழுங்கிய உலகியல் புலன்களால் முடியாது. பக்தி ரசாமிர்த சிந்துவில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் பக்தி தொண்டு முறையானது ஒருவனை அவனது வாழ்க்கை நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு படிப்படியாக உயர்த்தும். அங்கே ஒரு பக்தன் அனைத்து நிலைகளிலும் பரிசுத்தமடைகிறான். பக்தி ரசத்தோடு நித்திய தொடர்புடையவையாக இருக்கும்போது புலன்களால் பரிசுத்தம் அடைய முடியும். தூய்மையான புலன்கள் பகவானின் தொண்டில் ஈடுபடும் போது ஒருவன் பக்தி ரச வாழ்வில் நிலை பெறுகிறான். உன்னத பக்தி ரச வாழ்வில் கிருஷ்ணரின் திருப்திக்காக செய்யப்படும் எச்செயலும் நித்தியமாக சுவைக்கக்கூடியதாகும். பக்தி தொண்டில் இவ்வாறு ஒருவன் ஈடுபடும் பொழுது
எல்லா வகையான ரசங்களும் நிலைத்து வாழ்கின்றன. ஆரம்பத்தில் ஒருவன் ஆச்சாரியர் அல்லது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் கீழ் ஒழுங்குமுறை விதிகளுக்கு ஏற்ப பயிற்சியளிக்கப்படுகின்றான். படிப்படியாக அவன் உயர்நிலை அடையும் போது பக்தி தொண்டு புறத்தூண்டுதல் அற்றதாகவும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் தன்னார்வ உடையதாகவும் ஆகிறது. இந்நூலில் 12 வகையான ரசங்கள் உள்ளனவென்று விளக்கப்படுகின்றது. முதன்மையான 5 ரசங்களின் மூலம் நாம் கிருஷ்ணருடன் உண்டான நமது உறவினை புதுப்பித்துக் கொண்டோம் என்றால் நாம் நிறைந்த ஞானம் மற்றும் ஆனந்தத்தின் நிலையாக வாழலாம். யாரேனும் ஒரு ஹரே கிருஷ்ணா. இப்ப அழகா நம்ம பிரபுஜி நல்லா ஏற்பாடு படிச்சாங்க. அதாவது இந்த ரசாமிர்த சிந்து இதை பத்தி ரொம்ப அழகா நாம இந்த அறிமுகத்துல நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான பக்தர்கள் இருக்குன்றாங்க. அந்த 3 விதமான பக்தர்கள் யாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? நம்ம ஏற்கனவே நம்ம இதுல படிச்சிருக்கிறோம் 3 விதமான பக்தர்கள். ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபு. பிரபுஜி, ஆரம்ப கட்ட பக்தர்கள், நடுநிலை பக்தர்கள், அதுதானே பிரபுஜி? ஆமா மாதாஜி, அது நம்ம ஒதுக்கி விளக்குறை கொடுக்கலாமே, தெரிஞ்சே சொல்லுங்க. அது ஆரம்ப கட்ட பக்தர்னா என்ன மாதிரி அது பக்தர்கள் நாம சொல்றோம்? ஏன் அவங்களை ஆரம்ப கட்ட பக்தர்கள் சொல்றோம்? அது வந்து சூரியனுக்கு இணையா சொல்லுவாங்க பிரபுஜி. இப்ப சூரியனோட கதிர்களை வந்து வெளியில இருந்து தெரிஞ்சுக்கிறவங்க வந்து ஆரம்ப கட்ட இதுல இருப்பாங்க. நடுநிலை பக்தர்கள் வந்து இந்த இன்னும் கொஞ்சம் மேல் போய் அவங்களோட அந்த இது பாக்குறவங்க. ஓகே, அதாவது நாம இன்னும் விளக்கமா அதாவது நீங்க சொல்றது புரிஞ்சுக்கிட்டேன். சூரியனோட மேல் பரப்பு என்ன, சூரியனோட கதிர் என்ன, அது தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப சூரியனோட அந்த கதிர் வீச்சு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஆரம்ப கட்ட பக்தர்னு சொல்றோம். அந்த பக்தர் வந்து அந்த நிலையில இருக்கும்போது என்ன உணர்றாங்க அவங்க, அது ஞாபகம் இருக்கா? மூன்று நிலையை உணர்வாங்க. மறந்துட்டீங்க பொழுது, யாராவது சொல்லுங்க, கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா. அழகா சொன்னீங்க நீங்க. அதாவது சூரியனோட மேல் பரப்பு தெரிஞ்சுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்ட பக்தர். அது ஓகே, அது ஒரு நிலை. அந்த நிலை என்ன உணர்றான்? கனிஷ்ட அதிகாரி, மத்தியமா அதிகாரி சொல்லுவாங்க பிரபுஜி. கனிஷ்டக அதிகாரி, மத்தியம அதிகாரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சரி, அதான் கனிஷ்டக அதிகாரி, மத்தியம அதிகாரி. ஓகே, இன்னும் தெளிவா கேட்கிறேன். இன்னும் தெளிவா ஒண்ணும் வரல. சரி, நானே சொல்லிடுறேன். சூரியனோட 3 அதாவது நிலைகள் அறியலாம் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் நிலைன்னு சொல்லும் போது சூரியனோட ஒளிக்கதிர், அது ஆரம்ப கட்ட பக்தன். அவன் என்ன உணர்றான்? பிரம்ம நிலையை மட்டும் அறிய முற்படுகிறான் என்று ஒப்பிடலாம். பிரம்ம நிலைன்னா என்ன அப்படின்னு ஆரம்பத்துல அவன் நினைக்கிறான். அதாவது பாத்தீங்கன்னா சூரிய கதிர் கற்கம் உள்ளவன் ஆரம்ப நிலை பக்தன். அவன் பிரம்ம நிலையை மட்டுமே அறிய, அதுக்கு நம்ம ஒப்பிடலாம் அவன் அந்த நிலையில் உள்ளவன். இரண்டாவது நிலையில வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட கோல், சூரியனுடைய ரவுண்ட், அந்த வட்டம், அது சூரியனோட மேற்பரப்புன்னு சொல்லலாம். அவன் என்னன்னா பரமாத்மாவை உணரும் அந்த சக்தியை உணர்றதுக்காக அவனை ஒப்பிடலாம். பரமாத்மாவை முதல்ல பிரம்மன், அதாவது சூரிய கதிரோட அது வந்து பிரம்மனை ஒப்பிடுறது. அந்த கோலை அத நிலையை அடையணும்னா பரமாத்மாவை அவன் அறிய முயற்சிக்கிறான். அது மூன்றாவது நிலை இருக்கு பாத்தீங்க, சூரியனோட உள்ள சென்டர் பாயிண்ட். அது என்னன்னா பகவானை உணர்பவர். அப்போ பகவானுடைய அறியணும். அப்ப நம்ம மறந்துடாதீங்க, பிரம்மன், பரமாத்மா, பகவான், இந்த 3 நிலை அடைவது தான். அதாவது கனிஷ்டக அதிகாரின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம நிலை அடைறதுக்காக அந்த ஜீவாத்மா, அதுல இருந்து நான் வரும். ஜீவாத்மா கன்வெர்ட் ஆகுறது பரமாத்மா. தவறா சொல்லிட்டேன். அதாவது பிரம்மன் பிரம்ம ஜோதியில போறது.
அந்த பிரம்மஜோதி போகும்போது பரமாத்மா உணர ஆரம்பிச்சிடறான். பரமாத்மா உணர ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அவன் வந்து கடைசியா பகவானுகிட்ட அதை அடையறான், அடையறான். சோ இந்த 3 நிலையை பத்தி நாம இதுதான் நம்மளுடைய பக்தி ரசாமிர சிந்து நமக்கு ரொம்ப அழகா கொடுக்கிறார். பக்தி ரசாமிர சிந்துல இந்த 3 நிலையம், கனிஷ்டக அதிகாரி, அத்திம அதிகாரி, உத்தம அதிகாரி, இந்த 3 அதிகாரியை பத்தி நாம இதுல ரொம்ப அழகா படிக்கிறோம். இப்ப நாம எல்லாமே ஆரம்ப கட்டத்தான் இருக்கிறோம். ஆனா சில நேரத்துல மறந்துடுறோம். மறக்கக்கூடாது. கொஞ்சம் ஞாபகம் வச்சு எப்பவுமே அதை கொஞ்சம் நினைவு வச்சு இதை படிங்க. ஏன்னா சூரியனோட கதிரை பத்தி நாம தெரிஞ்சிடும். அந்த சுடர் ஒளி வரும்போதே நமக்கு புரியுதுமா? அப்ப நாம என்ன பண்றோம்? இதுதான் வேதம், இதுதான் பகவான் நம்ம கொடுக்கிற தர்மம், இதுதான் நம்மளுடைய கடமை அப்படின்றது. தர்மம் தான் கடமை, கடமை தான் தர்மம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்ப இது 3மே தெரிஞ்சவன் தான் முழு அறிவு, அதாவது சுத்த சத்துவத்துக்கு அவன் போக முடியும். அப்ப பிரம்மன் சொல்லும் போது சத்துன்னு சொல்லப்படுது, அது நித்தியத்துவம். பிரம்மன் சொல்லும் போது வந்துன்னா சத், அது நித்தியத்துவம் சொல்லப்படுது. பரமாத்மாவை உணரும் போது சச்சித் அப்படின்னு சொல்லப்படுது, அதாவது நித்தியத்துவம், ஞானம், ஞானமயன்னு சொல்லலாம், ஞானம் ஞானமயன்னு சொல்லலாம். அது பகவானை அறியும் போது சச்சித் ஆனந்தம் சொல்லப்படுது. அப்போ வந்து 3வது நிலை அதிகாரி என்ன வர்றாரு பாருங்க, சச்சித்தானந்தமா, அதாவது நித்தியத்துவம், ஞானம், அதாவது ஞானமயம் சொல்லலாம், ஆனந்தமயம் சொல்லலாம். அப்ப பகவானை சச்சித் ஆனந்தமா நம்ம அந்த வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா முழு பூர்ணம் அடைகிறோம் நம்ம. அப்போ முழு கடவுளான பகவான் கிருஷ்ண சச்சித்தானந்தமாக விக்கிரகமாக ரூபனுடைய அறிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். அதுதான் இந்த ரசாமிர சிந்து நமக்கு. அதுதான் இங்க நம்முடைய ஆச்சாரிகள் இந்த முன்னுரையில அறிமுகத்துல ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. முன்னுரை பாருங்க, ரொம்ப இதோட ரொம்ப அழகா கொடுத்தாரு. யாராலும் ஒருவர் மீது அன்பு செலுத்தும் போது நமது பொதுவான மனப்பாங்கே வாழ்வின் அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இல்லைங்களா? யாருமே நம்ம ஒரு அன்பு செலுத்துறோம் இருக்குல்ல, அது பொதுவானதா இருக்கும். அது அடிப்படை கொள்கை தான். ஒரு நம்ம இறக்க குணம், அர்ஜுனன் எப்படி பகவான் கிட்ட அதாவது துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் எல்லார்கிட்டையும் வந்து அவரு ஒரு அன்பு வைக்கிறார். அது பொதுவானதான். நம்ம குழந்தை மேல, நம்ம கணவர் மேலேயோ மனைவி மேலேயோ பேர பிள்ளை மேலேயோ நம்ம அன்பு வைக்கிறோம், அது பொதுவானதுதான். ஆனா அதுவே வந்து ஒருவர் மீது அன்பு செலுத்தாதது எவராலும் வாழ முடியாது. இவன பங்கு எல்லா உயிரினத்திலும் இருக்கின்றது. திறன்களை நிலையில் புலியை போன்ற ஒரு கொடிய விலங்கு கூட அந்த அன்பு காணப்படுகிறது. அது மனிதர்களிடம் நிச்சயமாக காணப்படுகிறது. எனினும், ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, என்ன ப்ராப்ளம்? ஒரு நிமிஷம். ஆஹா, சரி, ஏதோ நெட்வொர்க் ப்ராப்ளம் வருது. சாஃப்ட்வேர் ஏதோ ப்ராப்ளம். சரி, உங்ககிட்ட புக் இருக்குங்களா? உங்ககிட்ட படிக்கிறேன் பிரபு. யாரேனும் ஒருவர் மீது அன்பு செலுத்தும் நமது பொதுவான மனப்பான்கே வாழ்வின் அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. ஒருவர் மீதும் அன்பு செலுத்தாது எவராலும் வாழ முடியாது. இம்மனப்பான்கு எல்லா உயிர்களிடத்தும் இருக்கிறது. செயலொடுங்கிய நிலையில் புலியை போன்ற ஒரு கொடிய விலங்கிடம் கூட இந்த அன்பு காணப்படுகிறது. அது மனிதரிடம் நிச்சயமாக காணப்படுகிறது. எனினும் இதில் காணப்படாதது என்னவென்றால், எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் நமது அன்பினை எங்கு செலுத்த வேண்டும் என்பதுவே. இக்காலத்தில் மனித சமுதாயம் ஒருவனுக்கு அவன் தனது தேசத்தை அல்லது குடும்பத்தை அல்லது அவனையே நேசிக்கும்படி கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் எல்லோரும் இன்புற்றிருக்கும் வண்ணம் அவன் தனது அன்பு மனப்பான்கினை எங்கு வைத்தல் வேண்டும் என்பது பற்றிய குறிப்பு இதில் இல்லை.
இதில் இல்லாத குறிப்பு எது என்றால் கிருஷ்ண பகவானை பற்றிய சிந்தனைதான். பக்தி ரசாமிர்த சிந்து கிருஷ்ணர் மீதான தனது அன்பினை தூண்டி நாம் நமது ஆனந்தமயமான வாழ்வினை அனுபவிக்கும் இடத்தில் எவ்வாறு நிலை பெறுவது என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆரம்ப நிலையில் ஒரு குழந்தை தனது பெற்றோரை நேசிக்கிறது. பிறகு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நேசிக்கிறது. அக்குழந்தை வளர்ச்சி அடைந்தவுடன் அவன் தனது குடும்பம், சமுதாயம், இனம், தான் பிறந்த ஊர், நாடு போன்றவற்றையும் அல்லது மனிதகுலம் முழுவதையுமே நேசிக்கிறான். மனிதகுலம் முழுவதுமே அவன் நேசித்த போதிலும் கூட அவனது அன்பு நிறைவின்றி இருக்கின்றது. பரம பாசத்திற்கு உரியவர் யார் என்று நாம் அறியும் வரை அந்த அன்பு மனப்பான்கு அரைகுறையாகவே நிரப்பப்பட்டதாக இருக்கிறது. நமது அன்பு கிருஷ்ணரின் மீது வைக்கப்படும் பொழுது மட்டுமே முற்றிலும் திருப்தியுடையதாகிறது. இக்கருத்தே பக்தி ரசாமிர்த சிந்துவின் சாரமாகும். அது 5 வித்தியாசமான உன்னத ரசங்களில் நாம் எவ்வாறு கிருஷ்ணர் மீதான அன்பு செலுத்த முடியும் என்று நமக்கு போதிக்கின்றது. ஒளி அல்லது காற்று எவ்வாறு விரிந்து பரவுகின்றதோ அதுபோல் நமது அன்பும் விரிவடைகின்றது. ஆயினும் அது எங்கே முடிகிறது என்பது நமக்கு தெரியாது. கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்தும் எளிய முறையின் மூலம் உயிர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்தலாம் என்னும் விஞ்ஞானத்தை பக்தி ரசாமிர்த சிந்து நமக்கு உபதேசிக்கின்றது. மனித சமுதாயத்தில் அமைதியும் இணக்கமும் உண்டாக்க நாம் தவறிவிட்டோம். ஏன் ஐக்கிய நாடுகள் சபை போன்ற மாபெரும் முயற்சியின் மூலமும் கூட நாம் தோற்றுத்தான் போய்விட்டோம். காரணம், சரியான வழிமுறையினை நாம் அறியவில்லை என்பதே ஆகும். அம்முறை மிகவும் எளிமையானதே, ஆனால் அதனை ஒருவன் மிக்க பொறுமையுடன் புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி ரசாமிர்த சிந்து மனிதர்கள் அனைவருக்கும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணன் மீது அன்பு செலுத்தும் எளிமையான இயற்கையான முறையினை எவ்வாறு நிறைவேற்றுவது என்று போதிக்கின்றது. கிருஷ்ணரை எவ்வாறு நேசிக்கலாம் என்பதை நாம் கற்றுக்கொண்டோம் என்றால் பின்னர் எல்லா உயிர்களையும் உடனடியாகவும் ஒரே சமயத்தில் நேசிப்பது நமக்கு மிக மிக எளிதாகும். இது வேருக்கு நீர் பாய்ச்சுவது போன்றும் வயிற்றுக்கு உணவிடுவது போன்றதும் ஆகும். நாம் ஒவ்வொருவரும் அறிந்த உண்மையாதலால் வேருக்கு நீர் பாய்ச்சுவது, வயிற்றுக்கு உணவிடுவது என்னும் முறை உலகெங்கும் நடைமுறைக்கேற்றதும் பழக்கத்தில் உள்ளதுமாகும். நாம் எதையேனும் உண்ணும் பொழுது அல்லது உணவிடும் பொழுதோ அச்செயலின் காரணமாக உண்டான சக்தியானது நமது உடல் முழுவதும் உடனடியாக பரப்பப்படுகிறது என்பது நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே. அதேபோல் வேருக்கு நீர் பாய்ச்சும் பொழுது அதனால் உண்டாகும் சக்தியானது மிகப்பெரிய மரமாக இருந்த போதிலும் உடனடியாக மரம் முழுவதும் பரப்பப்படுகிறது. மரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் நீர் பாய்ச்சுவதோ உணவளிப்பதோ சாத்தியமற்றதாகும். பக்தி ரசாமிர்த சிந்து ஒரே ஒரு மின்விசை பொறியை தட்டுவதன் மூலம் உடனே எல்லா பொருட்களுக்கும் எல்லா இடங்களும் எவ்வாறு பிரகாசம் அடைகின்றன என்பதை நமக்கு போதிக்கும். இம்முறையினை அறிந்து கொள்ளாத ஒருவன் தனது வாழ்வின் நோக்கத்தையே இழந்து விடுகிறான். உலகியல் தேவைகளை பெற்று இன்றைய மனித சமுதாயம் வசதியாக வாழ்வதில் பெருமளவு முன்னேறி இருக்கின்றது. ஆயினும் நாம் மகிழ்ச்சியுடன் இல்லை. காரணம், நாம் முக்கியமான ஒன்றை விட்டு விடுகிறோம். வாழ்க்கை வசதிகள் மட்டுமே நாம் மகிழ்ச்சியுடன் இருக்க போதுமானவை அன்று. இதற்கு சிறந்த உதாரணம் உலகின் வளமிக்க நாடான அமெரிக்காவாகும். உலக அகத்திற்கான அனைத்து வசதிகளும் உடையதாக இருந்த போதிலும் வாழ்வில் முற்றிலும் குழப்பமும் வெறுப்புடைய ஒரு மனித ஜாதியை அது உருவாக்கி கொண்டிருக்கிறது. பக்தி ரசாமிர்த சிந்துவில் விதிக்கப்பட்டிருக்கும் பக்தி தொண்டு கலையை குழப்பமுற்ற மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் இதன் மூலம் வேண்டுகின்றேன். அதனால் அவர்கள் இதயங்களில் கனன்று கொண்டிருக்கும் வாழ்வின் நெருப்பானது உடனே அணைக்கப்படும் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். நமது அதிருப்தியின் மூல காரணம் வாழ்க்கை முறையில் நாம் மிகவும் முன்னேறியிருந்த போதிலும் கூட உறங்கிக் கொண்டிருக்கும் நமது அன்பு மனப்பான்பு முற்றிலும் நிறைவேற்றப்படவில்லை என்பதாகும். பக்தி ரசாமிர்த சிந்து உலகில் நாம் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டு எவ்வாறு வாழலாம் என்பதற்கான காரிய சாத்தியமான குறிப்புகளை நமக்கு அளித்து அதன் மூலம் இம்மை மறுமைகளில் உள்ள நமது அனைத்து இச்சைகளையும் தீர்த்து வைக்கிறது. வாழ்க்கை முறையினை கண்டிப்பதற்காக பக்தி ரசாமிர்த சிந்து படைக்கப்படவில்லை. மாறாக சமய வசதிகளுக்கும் தத்துவவாதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கிருஷ்ணரை எவ்வாறு நேசிப்பது என்பதற்கான தகவல்களை தரும் ஒரு முயற்சியே ஆகும்.
லௌகீக கவலைகள் இன்றி ஒருவன் வாழலாம். அதே நேரம் அவன் கிருஷ்ணரை நேசிக்கும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். தற்சமயம் நமது காதலுக்கான நமது மனப்பான்பினை பயன்படுத்தி பல்வேறு வழிகளை கண்டுபிடித்திருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் நாம் உண்மை நோக்கமான கிருஷ்ணரை இழந்தவர்களாக இருக்கின்றோம். நாம் மரத்தின் அடிவேரை தவிர கிருஷ்ணர் அதன் பிற பகுதிகளுக்கெல்லாம் நீர் ஊற்றி கொண்டிருக்கிறோம். எல்லா வழிகளிலும் நாம் உடலினை உறுதியுடையதாக வைக்க முயல்கின்றோம். ஆனால் வயிற்றுக்கு மட்டும் உணவளிப்பதை புறக்கணிக்கின்றோம். கிருஷ்ணரை இழப்பது என்பது ஒருவன் தனது ஆத்மாவை இழக்கிறான் என்று பொருளாகும். உண்மையான ஆத்ம உணர்வும் கிருஷ்ண உணர்வும் ஒரே சமயத்தில் இணைந்தே செல்கின்றன. உதாரணமாக, ஒருவன் காலையில் தன்னை காண்கிறான் என்றால் அவன் சூரிய உதயத்தையும் கூட காண்கிறான் என்றே பொருளாகும். சூரிய ஒளியை காணாது ஒருவனால் தன்னை காண முடியாது. அதேபோல் கிருஷ்ணரை ஒருவன் உணரவில்லை என்றால் அங்கு ஆத்ம உணர்வு பற்றிய கேள்விக்கே இடமில்லை. கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இப்போது ஈடுபட்டிருக்கும் மனிதர்களுக்காகவே பக்தி ரசாமிர்த சிந்து குறிப்பாக இயற்றப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மேலை நாடுகளில் வளர்ப்பதற்கு எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கின்ற எனது அனைத்து நண்பர்களுக்கும் சீடர்களுக்கும் எனது உளப்பூர்வமான நன்றியினை நான் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். மேலும் எனது அன்பிற்குரிய சீடர் ஸ்ரீமான் ஐயானந்த பிரம்மச்சாரி அவர்கள் அளித்த உதவினை நான் நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறேன். இம்மகா இலக்கியத்தை வெளியிடுவதற்கு பெருமுயற்சி மேற்கொண்ட இஸ்கான் அச்சகத்தின் அனைத்து இயக்குநர்களுக்கும் எனது நன்றி உரித்தாகுக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சாங்க. அதாவது பக்தி ரசாமிர்த சிந்து தலைப்புல ரொம்ப நாமும் பக்தி எப்படி கொடுக்கணும். இப்ப நம்ம அது விளக்கம் என்ன பாத்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கும் சரி, நம்ம கணவன் மனைவிக்கோ இல்ல நம்ம உறவுகளுக்கோ சமுதாயத்துக்கோ நம்ம எவ்வளவு பற்று இருக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பற்றை எப்படி நம்ம கொண்டு வரணும், எப்படி நாம ஒரு பேர பிள்ளைகளுக்கோ பிள்ளைகளுக்கோ எப்படி பற்று கொடுக்கணும் அப்படின்றதையும் இந்த ரசாமிர்த சிந்து நம்ம ரொம்ப அழகா விளக்குறாங்க. ரொம்ப அழகா உபநேசங்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-42 ஸ்லோகங்கள், அதாவது உபநேசங்கள் மூலியமா அதை சாராம்சம் எடுக்கிறார். ஒரு உபநேசங்களை பத்தியும் ஒரு அத்தியாயம் மூலியமா நம்ம விளக்குறார் சீல பிரபு. அதுதான் சொல்லுவாங்க, அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கும் போது பாத்தீங்கன்னா 18 புராணங்களும் படிக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 108 உபநேசங்களையும் படிக்கணும் அவசியமே இல்லை. இந்த பக்தி ரசாம்சத்தை படிச்சாவே போதும். அவ்வளவு சாராம்சம் இதுல இருக்கு, நிறைய கொடுத்துருக்காரு. பகவான் கிட்ட எப்படி பக்தி கொடுக்கணும், மோக பக்தி கொடுக்கறதா இல்ல பிரேம பக்தியை கொடுக்கறதா, அதை பத்தி ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. ரொம்ப அழகா பார்க்கணும். எனக்கு டெக்னிக்கல் ப்ராப்ளம் கொஞ்சம் இந்த இதுல இருக்கு, சாஃப்ட்வேர்ல இருக்கு. ஏன்னா இப்ப நான் பேசிக் கிளாஸ் இப்ப எடுத்துட்டு வந்தேன். 7 மணிக்கு ரெகுலரா பேசிக் கிளாஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தனா கூட அந்த கிளாஸ்ல வாங்க. அங்க பேசிக் கிளாஸ் அது வேற ஒரு இதுல குரூப் நம்ம எடுக்கிறோம். இதே இஸ்கான்ல தான் எடுத்துட்டு இருக்கோம். ஆனா பேசிக் கிளாஸ் அது 7 கிளாஸ் எடுக்கிறோம். அதனால அங்கேயும் டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்ததுனால தான் அதை முடிச்சுட்டு வந்து அந்த கிளாஸ் நல்லா சக்சஸ்ஃபுல்லா போச்சு. ஆனா இந்த கிளாஸ் எடுக்கும்போது திருப்பி டெக்னிக்கலான ப்ராப்ளம் வந்துருச்சு. குரோமோ ஏதோ ப்ராப்ளம் கொடுக்குது, அதை நான் அப்டேட் பண்ணணும். அதனால இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். நாளைக்கு நாம இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நாளைக்கு என்ன, இப்ப நீங்க அறிமுகம் படிச்சிருக்கோம், நாளைக்கு முன்னுரை படிக்கலாம். முன்னுரை படிச்சு நாளைக்கு முடிச்ச வரைக்கும் முன்னுரை முடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். முடிச்சுட்டு நாமும் அதுக்கப்புறம் விளக்கமா நான் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இருந்து நம்ம தொடங்குவோம். ஒரு அத்தியாயம் நிறைய விஷயங்கள் நம்ம படிக்க போறோம். ஒரு சாப்டர் படிக்கும்போது, ஒரு சாப்டர்ல ஒரு லைன் படிக்கும் போது ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுப்போம். சரி, நிறைய விஷயங்கள் இருக்கு, தெளிவா நின்று நிதானமா படிப்போம், எல்லாரும் படிப்போம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். ஏன்னா கொஞ்சம் அந்த ப்ராப்ளம்லாம் அந்த இஷ்யூ கிளியர் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்ராய கிருப சிந்து பாபா கிருப சிந்து ஏவச பதனானாம் பாவனீய வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் சத்ய. ஹரே கிருஷ்ணா. நவர் வரப்பு என்ன